ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து லன்ச்லேருந்து டின்னர் வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். லஞ்சுக்கு வந்து வெந்தயக்கீரை கூட்டை வச்சுக்கிட்டேன். ஸோ இன்ஸ்டா பாட்டில் வந்து தோரம்பயிரை மட்டும் ஏற்றிட்டு இந்த பக்கம் கடாயில் வந்துட்டு கடுகு, சீரகம், உளுத்தரிசி, கடலைப்பயிறு எல்லாத்தையும் தாளிச்சிட்டு வெங்காயம் வதக்கிட்டு வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி சேர்த்து வதக்கிக்கிட்டேன். ஸோ தக்காளி வதங்கி முடிஞ்ச பிறகு அந்த வெந்தயக்கீரையை நல்லா அலசிட்டு ஸோ அதையும் எடுத்து சேர்த்து நல்லா அதை வதக்கிட்டு அது கொஞ்சம் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு பயிறு வெந்து ரெடியாக இருந்தது. ஸோ அதுக்குள்ளே அந்த பயிரையும் எடுத்து இது கூட சேர்த்து ஊற்றி கொஞ்சம் ஒரு கொதி வர விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மீன்வயல் இது கொதிக்கிற நேரத்தில் தேங்காய், சீரகம், சோம்பு இது மூணுத்தையும் அரைச்சி அதையும் வந்து இது வெந்ததுக்கப்புறம் இது கூட சேர்த்து ஒரு கொதி விட்டு இறக்கிக்கிட்டேன். ஸோ நான் லஞ்செல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக தான் முடித்தேன். ஏன்னா எனக்கு ஆல்ரெடி இன்னும் அந்த விஸ்டம் டூத் பெயின் இருக்கு இல்லையா, ஸோ அதனால் நான் ரொம்ப சிம்பிளாக முடிச்சுட்டு அப்புறம் இந்த பிள்ளை கூட விளையாட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவன் வந்து என்னென்னா கிச்சன்லேயே தான் நான் எங்கே இருக்கிறேனோ அவன் அங்கே தாங்க வந்து விளையாடுவான். இப்போ வந்து கிச்சன்லாம் வேலையை முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து கார் ஓட்டிகிட்டு விளையாடிட்டு இருந்தான். ஏன்னா இங்கே எல்லா இடத்துலையும் கார்பெட்டு, கிச்சன் மட்டும்தான் கொஞ்சம் டைல்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் அங்கே ஓட்டிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சரி விளையாடி முடிச்சுட்டு அந்த பிள்ளைய வந்து கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு இவள் கொஞ்சம் நேரம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவளை உட்கார வச்சேன். இவள் அவளுக்கு கொடுத்த ஒர்க் ஷீட்டை வந்து முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தா. அதுக்குள்ளே ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம் வந்துருச்சு. ஸோ ஸ்நாக்ஸுக்கு வந்து 2 பேருக்குமே ஆப்பிள் கட் பண்ணி வச்சுட்டு ஸோ ஸ்நாக்ஸ் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆப்பிள், கேரட், செலரி, நட்ஸு எப்பயுமே இருக்கும் அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு. அது கூடவே கொஞ்சம் இந்தியன் ஸ்டோர் போனப்போ நேந்திரம் சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதையும் வச்சு கொடுத்துட்டேன் ஸ்நாக்ஸுக்கு. எப்பயுமே இதே பேட்டர்ன்லாம் இருக்கும்லாம் சொல்ல மாட்டேன். எப்போ ஸ்நாக்ஸ் அவைலபிளாக இருக்கோ அந்த ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரது, சம்சா அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை கொடுப்பேன். வத்தல், சிப்ஸு அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் மேக்ஸிமம் மாற்றி சாப்பிட்டுக்கிடுவாங்க. ஸோ எப்பயுமே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜ்ஜீஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் கஷ்டம். மாற்றி சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ ஸ்நாக்ஸ் முடிச்சுட்டு அப்படியே அவங்க 2 பேரையும் சும்மா ஷாப்பிங் மாதிரி அழைச்சிட்டு போனோம். நாங்கள் பிக் லாட்ஸில் ஃபேன் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா ஈவினிங் டைம் இவங்கள வந்து பார்க்குக்கு அழைச்சிட்டு போக முடியாது, ரொம்ப வெயிலாக இருந்தது. ஸோ அப்படியே சும்மா ஷாப்பிங் மாதிரி போயிட்டு ஸோ அவங்க 2 பேரும் ஷாப்பிங்னா பிடிக்கும். இப்போ சும்மா வந்து சுற்றி போய் வேடிக்கை பார்த்துட்ருப்பாங்க. ஸோ அதனால் ஷாப்பிங் போயிட்டு ரிட்டன் வரப்போ இந்த மாதிரி தான் வருவாங்க 2 பேரும் காரில். ஸோ வீட்டுக்கு வந்த உடனே நேற்று வச்ச அந்த குருமா கொஞ்சம் வச்சுருந்தேன். ஸோ பரோட்டா, அந்த பட்டாணி குருமா அண்ட் மில்க் ரைஸு, ஸோ அதையும் சேர்த்து வச்சுட்டு அவங்க டின்னர் முடிச்சிட்டாங்க. அது கூட சூப் கொஞ்சம் வச்சுருந்தேன். ஸோ அதையும் சேர்த்து அவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு வாட்டர்மெலான் கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி வாட்டர்மெலானை வந்து பசங்களுக்கு அந்த பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதி இருக்க பாதி வாட்டர்மெலானை வந்து அந்த கிளிங் ரேப் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ இது காலியான பிறகு அதை கட் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாட்டி தண்ணி விட்டு ரொம்ப சொதன்னு ஆகிடும். ஸோ எப்பயுமே நான் இது இப்படி தான் பண்ணுவேன். பாதி பழத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். மீதி பாதி பழத்தை ஃப்ரிட்ஜில் கிளிங் ரேப் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து அமேசான் பார்சல் வந்தது. டீஹியூமிடிஃபையர் வாங்கியிருந்தோம். ஏன்னா வீட்டில் வந்து எங்களுக்கு வந்து ஹியூமிடிட்டி ரொம்ப ஓவராக இருக்குது. பிகாஸ் நாங்கள் ஃபிஷ் டேங்க்கும் வச்சுருக்கோம். அண்ட் எங்களுக்கு வந்து ஏசி இதுலேருந்து கொஞ்சம் வாட்டர் லீக்கேஜ் இருந்ததுனால ஹியூமிடிட்டி ரொம்ப ஓவராக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் டீஹியூமிடிஃபையர் வாங்கினோம். ஸோ அதை கொஞ்சம் அன்வராப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்த பிறகு தான் பசங்க வந்துட்டு அதில் அந்த பபிள் ட்ராப் வரும் இல்லையா, ஸோ அதில் ஜம்ப் பண்ணி அந்த இதை பாப் பண்ணுற விளையாட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னிய டே லன்ச்லேருந்து ஈவினிங் டின்னர் வரைக்கும் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஸோ இதோட உங்கள் எல்லோரும் நெக்ஸ்ட் வ்ளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.